நாகர்கோயில் லொக்கேஷனில் உங்கள் ட்ரீம் 3 BHK ஹவுஸ் இப்போ ரெடியாக இருக்குது. லொக்கேஷன் இரும்புக்காடு நாகர்கோயில். லேண்ட் ஏரியா 4.50 சென்ட். பில்டப் ஏரியா 2000 ஸ்கொயர் ஃபீட். வெஸ்ட் ஃபேசிங் ஹவுஸ். பட்டா அண்ட் ஈஸி கிளியர் ப்ராப்பர்ட்டி. 100% பேங்க் லோன் கைடன்ஸ். வித் விருச்சம் ரியல் எஸ்டேட் யூ கெட் அன்லிமிட்டெட் ஃப்ரீ சைட் விசிட். நோ brokerage, direct deal only. Fixed service charge, no hidden charges. TTCP approved properties with legal support. இந்த வீட்டை பார்க்கணுன்னா இப்போவே கால் பண்ணுங்கள். உங்கள் சைட் விசிட்டை புக் பண்ணுங்கள். விருச்சம் ரியல் எஸ்டேட், ட்ரஸ்டட் பார்ட்னர் ஃபார் யுவர் ட்ரீம் ஹோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு என்றாலே விருச்சம் தான்.